காலையில பார்த்தீங்கன்னா, என்ன சமைக்கலாம் அப்படின்றது தான் ஒரு யோசனையா இருக்கும். காய் இருந்தாலும் இந்த காயா, அந்த காயான்ற மாரி. நேத்து கோயில்ல பொங்கல், சாம்பார் சாதம் போட்டாங்க. கூழ் ஊத்துனாங்க செமையா இருந்துச்சு. காலையில நேரம் கோழியெல்லாம் நீக்கி விட்டுட்டு, எவ்வளோ ஜாலியா போது பாருங்க. ஃபைனலா மிளகு தக்காளி கீரைய வறுத்துட்டு, சட்னி அரைச்சுக்கலாம், புதினா சட்னின்னு சொல்லிட்டு, அத ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் போய் பால் வாங்கிட்டு வந்துட்டு டீக்கு தம்பிக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட்டு கொடுப்போம் ஸ்கூலுக்கு கொண்டு வரக்கு. இந்த ஒரு 10 நாளாக தான் கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் புதினா சட்னியும் கீரையும் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டா. பக்கத்தில் தான் ஸ்கூலு. கொண்டு போய் வண்டியில் விட்டுட்டு வந்துடுவேன். அப்புறம் எல்லாம் பாத்திரம்லாம் கழுவி போட்டுட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டேன். யூனிஃபார்மு எல்லா ட்ரெஸ்ஸையும் முடிஞ்சது இப்போதைக்கு வேலை.